ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் டு நம்ம சேனல் ஃபேக்ட்ஸ் அரவுண்ட் அஸ். இந்த சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போது தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே காமிக்கும். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட பிறந்த டேட், நம்மளோட ஒரிஜினாலிட்டியை பற்றி ரிவீல் பண்ணணும். கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்குமே அவங்க பர்த்டே ரொம்பவே ஸ்பெஷல் டே தாங்க. உங்களோட பிறந்த தேதி உங்களை பற்றி என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட பர்த் டேட் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணிவிட்டு போங்க. ஃபர்ஸ்ட் பிறந்தவங்க, நீங்கள் ரொம்பவே இண்டிபெண்ட் நேச்சராக இருப்பீங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்களாக இருப்பீங்க. இந்த குவாலிட்டியை பார்த்து தான் எல்லோரும் உங்களை பார்த்து அப்படியே அட்மையர் ஆவாங்க. செகண்ட், மற்றவங்க ப்ராப்ளமை உங்களோட தான் கன்சிடர் பண்ணுவீங்க. அதை பார்த்து ரொம்பவே சென்சிட்டிவாகவும் ஆகிடுவீங்க. யார்கிட்டனாலும் டக்குன்னு ஜோவியலாக ரொம்ப கேஷுவலாக பேசி ஈஸியாக அவங்கள ஃப்ரெண்டாக்கிக்குவீங்க. யாருக்காச்சும் அவங்க ஹெல்ப் தேவைப்படுறப்போ உடனே போய் ஹெல்ப் பண்ணுவீங்க, எந்த ஒரு ஈகோவும் பார்க்காம. தேர்ட், அந்த டேட்டில் பிறந்தவங்க, நீங்கள் கற்பனை உலகத்தில் வாழறவங்களாக இருப்பீங்க. இந்த கேரக்டர் உங்களை எப்பவுமே எனர்ஜெட்டிக்காக வச்சுருக்கோம். ஒரு விஷயம் வேணும்னு நினச்சிட்டா அதை அடையிறதுக்கு எந்த எக்ஸ்ட்ரீம்க்குனாலும் போவீங்க. ஒரு விஷயத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா அது சீண்ட கூட மாட்டீங்க. மற்றவங்களோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காக நிறைய மெனக்கெடுவீங்க நீங்கள். ஃபோர்த், அந்த டேட்டில் பிறந்தவங்க, எப்போவுமே மற்றவங்க உங்ககிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. இந்த ரீசன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்போவுமே உங்களை பற்றி பிட்டராக ஃபீல் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரியான டிஃபிகல்ட்டிஸ் வந்தாலும் நீங்கள் அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு 2 டைப் ஆஃப் ஸ்ட்ராட்டஜிஸ் ஃபாலோ பண்ணுவீங்க. முதலாவது, அதை மறக்கிறதுக்காக ட்ராவல் பண்ணுவீங்க. ரெண்டாவது, உங்களுக்கு க்ளோஸாக உள்ளவங்ககிட்ட அதை ஷேர் பண்ணுவீங்க. ஃபிஃப்த் டேட்டில் பிறந்தவங்க, இந்த டேட்டில் பிறந்தவங்க அவங்க லைஃப்பில் உள்ள ப்ராப்ளம்ஸ்க்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்காமல் ஓயவே மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் இது ஏன் அப்படி நடக்கலை, ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. சிக்ஸ்த்து, அந்த டேட்டில் பிறந்தவங்க, இவங்க எல்லா விஷயத்துலையும் மற்றவங்களை டிபெண்ட் பண்ணியே தான் இருப்பாங்க. இப்படி இருக்கிறதுனாலயே இவங்களை மற்றவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா. ஒரு ட்ரெஸ் எடுத்தால் கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் அந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ண நினைக்கிறதுனால இவங்களை அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃபேமிலி சர்க்கிளுக்கு ரொம்ப பிடிக்குமா. செவன்த், இந்த டேட்டில் பிறந்தவங்க இயற்கையை ரொம்ப ரசிப்பாங்க. அது அவங்களுக்கான யூனிக் நேச்சராக இருக்கும். இவங்க ரொம்ப ஈஸியாக சரி எது தப்பு எது அப்படின்னு டக்குன்னு பிரித்து பார்த்துருவாங்க. ஒரு விஷயம் நடந்தால் அதை அவ்வளவு அனலைஸ் பண்ணுவாங்க. உங்களோட வியூஸில் மற்றவங்க கிட்ட எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கூட கூச்சப்பட மாட்டாங்க, யோசிக்க மாட்டாங்க. அவங்க என்ன நினைப்பாங்களோ இவங்க என்ன நினைப்பாங்களோன்னு யோசிக்க மாட்டாங்க. இதுதான்ப்பா நான் யோசிக்கிறேன், இதான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு டக்குன்னு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிடுவாங்க. எயித்து, அந்த டேட்டில் பிறந்தவங்க ரொம்பவே க்ரியேட்டிவ் மைண்டடாக இருப்பாங்க. ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா அதை நல்லா ஆர்கனைஸ் பண்ணணும், ஒரு ஈவெண்ட் மேனேஜர் மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மற்றவங்க அவங்கள பார்த்து ரொம்ப சீக்கிரமே இம்ப்ரெஸ் ஆகிடுவாங்க. இவங்களோட இந்த குணத்தை பார்த்து ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. நைன்த், இந்த டேட்டில் பிறந்தவங்க ரொம்பவே கைண்ட் ஹார்ட்டடாக இருப்பாங்க. ரொம்ப தாராளமாக எல்லாருக்கும் எல்லாமும் செய்வாங்க. ஏமாத்துறவங்களும் உங்களோட இந்த நேச்சரை நல்லா யூஸ் பண்ணிக்குவாங்க, அதாவது அட்வான்டேஜாக எடுத்துக்குவாங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. டென்த், இந்த டேட்டில் பிறந்தவங்க ரொம்ப ஷார்ப் மைண்டடாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு நினச்சா அதை செய்யாமல் தூங்க மாட்டாங்க. இதனாலேயே உங்கள் மேலே மட்டும்தான் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும். யாரை பற்றியும் யோசிக்க மாட்டாங்க, சஜஷன் கூட கேட்க மாட்டாங்க. ஒரு கோல் செட் பண்ணிட்டா அதை அச்சீவ் பண்ணுறதுக்காக ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. 11th, இந்த டேட்டில் பிறந்தவங்க அவங்கக்கிட்ட லீடர்ஷிப் குவாலிட்டி அதிகமாகவே இருக்கும். இதை பார்த்து தான் மற்றவங்க இன்ஸ்பயர் ஆவாங்க. பரவாயில்லையே, சூப்பராக இருக்கானே அப்படி சொல்லிட்டு. அதே மாதிரி உங்கள் நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தா, நீங்கள் சின்ன விஷயத்தையே ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணி ரொம்ப யோசிச்சுட்டு அதிலே இருப்பீங்க. அதை விட்டு வெளியே வர ரொம்ப டைம் எடுத்துக்குவீங்க. 12th, இந்த டேட்டில் பிறந்தவங்க ரொம்ப ஈஸி கோயிங் கேரக்டராக இருப்பாங்க. இதனால் ஒருத்தவங்ககிட்ட ஃப்ரெண்ட் ஆகுறது அவங்களுக்கு ரொம்பவே ஈஸியான விஷயமா இருக்கும். உங்களுக்குள்ள ஒரு ஃபீல் இருக்கும், அதாவது நீங்கள் செய்கிற நல்லதை யாருமே ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்களே, நமக்கு அப்ரிசியேஷன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கும். கவலைப்படாதீங்க, உங்களுக்கு தெரியும் நீங்கள் என்ன நல்லது பண்ணுறீங்க அப்படின்னு. 13th, இந்த டேட்டில் பிறந்தவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லி, ஈஸி கோயிங் இந்த நேச்சராக இருப்பாங்க. இதனால் அவங்கக்கிட்ட பழகிறத எல்லாருமே விரும்புவாங்க. அது மட்டும் இல்லாமல் பை நேச்சர்லேயே அவங்க ரொம்ப ஃப்ளெக்சிபிள் கேரக்டராக இருப்பாங்க. அதனால் உங்களால் எந்த விதமான சுச்சுவேஷனுக்குமே அடாப்ட் ஆகிக்க முடியும்.
ஸோ எதை பற்றியும் திங்க் பண்ணாதீங்க. 14th இந்த டேட்டில் பிறந்தவங்க அவங்க நடக்கிற விஷயத்துலலாம் ரொம்ப நல்லா அப்சர்வ் பண்ணி அதை ரொம்ப மைன்யூட்டாக அனலைஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களால ஒருத்தரை பார்த்து அவங்களோட கேரக்டர் என்ன அப்படின்றத ஈஸியாகவே கண்டுபிடிச்சிட முடியும். கொஞ்சம் பழகினாலே ஒருத்தவங்களோட ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படின்றத ஆராய ஆரம்பிச்சிருவாங்க. 15th இந்த டேட்டில் பிறந்தவங்க இவங்களே மோட்டிவேட் பண்ணிப்பாங்க. அதாவது மற்றவங்க தான் நம்மளை மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இவங்களுக்கு இருக்காது. இவங்க எல்லாத்தையுமே ரொம்ப நீட்டாக அப்சர்வ் பண்ணுவாங்க. மற்றவங்களோட ஸ்ட்ரென்த் வீக்னஸ் இது எல்லாத்தையுமே ஈஸியாக அனலைஸ் பண்ணிக்குவாங்க. 16th இந்த டேட்டில் பிறந்தவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தான் அவங்களோட ப்ரியாரிட்டியாக இருப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இன்டைரக்டாக, அதாவது டைரெக்டாக பண்ணுறது உங்களுக்கு பிடிக்காது, இன்டைரக்டாக நிறையா ஹெல்ப் பண்ணுவாங்க. 17th பிறந்தவங்க அவங்களுக்கு யாரை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது நல்லாவே தெரியும். நம்மளை ஒருத்தவங்க மதிக்கலைனாலும் அவங்களுக்கான மரியாதையை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு இந்த டேட்டில் பிறந்தவங்க அதில் ரொம்பவே ஷியராக இருப்பாங்க. இது அவங்களோட இண்டிவிஜுவாலிட்டி அப்படின்னும் சொல்லலாம். 18th பிறந்தவங்க அவங்களோட லைஃப்பில் என்ன பண்ணணும் அப்படின்றத யோசித்து கரெக்டாக பண்ணுவாங்கங்க. உறுதியான எண்ணத்தோடு எல்லாமே பண்ணுவாங்க. ரொம்ப ஃபேமாக இருக்கும் அவங்களோட டெசிஷன் எல்லாமே. 19th இந்த டேட்டில் பிறந்தவங்க எமோஷ்னலி ரொம்பவே வீக்காக இருப்பாங்க. இது அவங்களோட மைனஸ்னு சொன்னாலும் 19th பிறந்தவங்களோட ப்ளஸ்ஸுமே இந்த எமோஷ்னலி அட்டாச்சு தான். 20th அதாவது தனியாக இருக்கவே விரும்ப மாட்டாங்க. எப்போவுமே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃபேமிலி அப்படின்னு அவங்க சுற்றி ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க கூட கம்பெனி இருந்தால் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. யாரையும் ஈஸியாக நம்பி ஏமாந்து போயிடுவாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. 21st இந்த டேட்டில் பிறந்தவங்க அவங்கள சுற்றி உள்ளவங்களுக்காக என்ன வேணாலும் செய்ய ரெடியாக இருப்பாங்க. ஃபுல் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்காக. உங்கள் கூட க்ளோஸாக இருக்கிறவங்களோட ஸ்பெஷல் அக்கேஷனில் ஒன்று பார்த்து இது இவளுக்கு நல்லாயிருக்கும், இது அவனுக்கு நல்லாயிருக்கும், அது மாதிரி பார்த்து செய்வாங்க. இது உங்களோட ப்ளஸ்ஸு. 22nd இந்த டேட்டில் பிறந்தவங்க ரொம்பவே எந்துவான ஹியூமன்ஸாக இருப்பாங்க. பேசிக்கலி அவங்களோட ஸ்ட்ரென்த்தே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஒரு பர்சனை அனலைஸ் பண்ணிடுவாங்க. அவங்களோட கேரக்டர் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி அசியூம் பண்ணிடுவாங்க. 23rd அவங்களுக்குள்ள அதிகப்படியான ஸ்கில்ஸ் இருக்குங்க. மல்டி டாஸ்கிங் பர்சனாலிட்டியாக இருப்பாங்க. எந்த மாதிரியான சுச்சுவேஷனுக்கும் ஈஸியாக அடாப்ட் ஆகிடுவாங்க. இதனால் அவங்க லைஃப்பில் நிறைய சக்ஸஸை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. 24th இந்த டேட்டில் பிறந்தவங்க அவங்களுக்கு ஒரே பிளேஸில் அப்படியே ஸ்டாக்னண்ட்டாக இருக்கிறது சுத்தமாக பிடிக்காது. அவங்களுக்கு பிடிச்சதை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எப்போவுமே அவங்கள பிஸியாகவே வச்சுக்குவாங்க. அவங்களோட ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கணும். ஹெல்த்தில் இன்னும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். 25th இந்த டேட்டில் பிறந்தவங்க எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக இருப்பாங்க. இதனாலேயே அவங்கள சுற்றி உள்ளவங்களும் பர்ஃபெக்டாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க, எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. மற்றவங்களோட சிச்சுவேஷனையும் கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். 25th பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். 26th இந்த டேட்டில் பிறந்தவங்க அவங்களோட ஃபேமிலியவோ இல்லை அவங்களோட டீம், அவங்களோட கம்பெனியவோ லீட் பண்ணுறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன பண்ணாலும் அதில் சக்சீட் ஆகணும் அப்படின்ற டிட்டர்மினேஷன் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களோட மோட்டிவேட்டரே அவங்க ப்ரீவியஸாக எடுத்த அந்த ப்ராஜெக்ட்லேயோ இல்லை எடுத்த டெசிஷன்லேயோ அவங்க சக்ஸஸ் ஆனது தான். 27th சொசைட்டி பற்றி உங்களோட பார்வையே வேறு மாதிரி ரொம்ப வித்தியாசமானதாக இருக்கும். இதை நிறைய பேர் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அதுக்காக உங்களை ரிஜெக்டும் பண்ணுவாங்க. இது எல்லாத்தையுமே இந்த 27th பிறந்தவங்க யோசிக்கவே மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் முடிவு ரொம்ப யோசித்து நிதானமான முடிவை எடுப்பாங்க. 28th எப்பவும் ஆக்குப்பைடாக, அதாவது பிஸியாக இருக்கணும்னு நினைப்பீங்க. இதனாலேயே லைஃப்பில் நிறைய கோல்ஸை நீங்கள் அச்சீவ் பண்ணியிருப்பீங்க. 29th இந்த டேட்டில் பிறந்தவங்க எப்போவுமே மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஈஸி கோயிங்காக நடந்துக்கோங்க. எல்லார்கிட்டையும் மிஸ்டேக்ஸ் ஐடென்டிஃபை பண்ணுறத முதல்ல நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். 30 இந்த டேட்டில் பிறந்தவங்களுக்கு எப்போதும் பாசிட்டிவாக இருந்தால் தான் பிடிக்கும். அவங்கள சுற்றி உள்ளவங்களும் பாசிட்டிவாக என்கரேஜ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு நெகட்டிவாக பேசினா கொஞ்சம் கூட பிடிக்காது. 31st உங்களோட விடாமுயற்சியும் கமிட்மெண்ட்டும் தான் உங்களுக்கான மூலதனம் அப்படின்னும் சொல்லலாம். மற்றவங்களுக்காக எவ்வளோ நாளும் கஷ்டப்படுவீங்க. உங்களோட இந்த கேரக்டரை நிறையா பேர் அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு உங்களை யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி வீசிட்டு போயிடுவாங்க. கவனமாக இருங்க. இப்போது நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானதாக இருக்கும். மறக்காமல் உங்களோட பர்த் டேட் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக யூஸ்ஃபுல்லான விஷயத்தோடு நான் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.